ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ராம் ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ராம் ராம் ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ராம் ராம் ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம் ராம் ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ராம் ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம் ராம் ஹரே ஹரே, கிருஷ்ணா ஹரே ராம் ராம ஹரே ஹரே, கிருஷ்ணா ஹரே ராம் ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே ராம் ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ நந்தாலய பசு பாதுகாப்பு இல்லம், திருமலை, சிவகங்கை மாவட்டம். நம்ம பசுக்கள்லாம் 600 ஏக்கர் ஏரி கண்மாய்களில் மேய்ச்சல் இப்போ மழை பெஞ்சதுனால நல்லா கிடக்கு. காலை நேரங்களில் பசுக்கள் இங்கே மேயுது. இந்த ஏரி ஒரு அரை மணி நேரம் நடைப்பயணம் பண்ணி இந்த ஏரியை அடைஞ்சு மாடுகள் இங்கே நிம்மதியாக மேயுது. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம் ராம் ஹரே ஹரே.